ஆலமரம் நம்ம இந்திய தேசத்தோட தேசிய மரம். ஆலமரம் எப்படி பெருசா இருக்கும், அதே போல இத பத்தி பேசவும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆலமரத்தோட ஆங்கில பெயர் banyan ட்ரீன்னு தெரியும் இல்லையா? இந்த பேர் இந்த மரத்துக்கு எப்படி வந்ததுன்றத பத்தியும் இன்னும் ஆலமரத்தை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போய் அதை பத்தி மேலும் பார்த்துடலாம். புதிய சொல்வனம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ஆலமரத்துக்கு banyan ட்ரீன்ற பேரு ஆங்கிலேயர்கள் ஏன் வச்சாங்கன்னு பாக்கலாமா? அந்த காலத்துல ஒரு ஊரோ கிராமமோ உருவாகணும்னா ஆலமரத்தை சுத்தி தான் உருவாக்குவாங்க. ஊருக்கு கிராமத்துக்கு நடுவுல ஆலமரம் இருக்குங்க. இந்த ஆலமரம் தான் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடுற இடமா இருக்கும். நிறைய முக்கியமான முடிவுகள் ஆலமரத்துக்கு கீழே தாங்க எடுக்கப்படும். அதே போல வணிகர்கள் எல்லாம் ஆலமரத்துக்கு அடியில தான் வணிகம் பண்ணுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா குஜராத்தை சேர்ந்த வணிகர்களான பனியாக்கள் ஆலமரத்து அடியில தான் வியாபாரங்கள் செஞ்சாங்க. ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான பனியாக்கள் சொல்லப்படுற வணிகர்கள் ஒண்ணு கூடி பணம் பரிமாறிக்குவாங்க. இந்த மாதிரி குஜராத்தை சேர்ந்த வணிகர்களான பனியாக்களை குறிக்கிற மாதிரி தான் பனியா ட்ரீன்றது banyan ட்ரீ ஆனதுங்க. இந்த பனியான்ற வார்த்தை கூட தமிழ் சொல்லான வணிகம்ன்ற வார்த்தையை தழுவிதான் சொல்லப்பட்டதுங்க. நம்ம தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்கன்னா நிறைய கோயில்கள்ல குளங்கள்ல ஆலமரம் இருக்கிறத பார்க்க முடியும். எல்லா ஆலமரத்து அடியிலையும் ஒரு பிள்ளையார இருக்கிறதையும் பார்க்க முடியுங்க. ஏன்னா அந்த காலத்துல ஆலமரத்துக்கு அடியில இருந்துதான் சித்தர்கள் மக்களுடைய குறைகளை தீக்கிறதுக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களையும் சொன்னாங்க. அத ஞாபகப்படுத்துற மாதிரி தான் ஆலமரத்துக்கு அடியில பிள்ளையார வச்சு நம்ம வழிபட்டு இருக்கிறோம். அதே போல ஒரு ஊரோட பேரு ஆலமரத்தை குறிக்கிற மாதிரி இருக்குங்க. குஜராத்ல இருக்கிற வடோடரான்றது தான் அந்த ஊரு. குஜராத் மொழியில வடோனா ஆலமரத்தை குறிக்குங்க. ஆலமரத்து வயிற்றுல அப்படின்னு அர்த்தம் வருங்க. தனிமரம் தோப்பாகாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா ஆலமரம் மட்டுமே ஒரு காடு மாதிரி பறந்து விரிந்து இருக்குங்க. ஒரு ஆலமரம் பல்லாயிரக்கணக்கான சின்ன சின்ன உயிரினங்களும் பறவைகளும் வாழ்றதுக்கு உதவி செய்யுது. ஆலமரம் பாத்தீங்கன்னா அதிக அளவுல மழை மேகங்களை கவர்ந்து இழுக்குங்க. இந்தியாவுல அதிக மழை பொழியிற மாநிலங்களான வங்காளம், அசாம் பகுதிகளில் நிறைய ஆலமரங்களை பார்க்க முடியும். ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொல்லுவாங்க. ஆலமரத்து குச்சியில மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிறதுனால அதுல பல் விளக்குனா பற்கள் உறுதியா இருக்குங்க. இததான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அப்ப அவங்களை கேலி பண்ணும். ஆனா இப்போ டூத் பேஸ்ட் விளம்பரங்கள் தங்களோட விளம்பரங்கள்ல ஆலங்குச்சி இருக்கிறத பெருமையா சொல்றாங்க. ஆள் போல் தழைத்து வாழ்கன்னு சொல்லுவாங்க. ஆலமரம் எப்படி வேரையும் விழுதையும் பரப்பி பிரம்மாண்டமா இருக்கும், அது மாதிரி சுற்றமும் நட்பும் சூழ குடும்பம் பெருகி நல்லா வாழணும்னு புதுசா கல்யாணமான தம்பதிகளை வாழ்த்துவாங்க. பல கோயில்கள்ல ஆலமரம் கர்ப்ப விருட்சமா இருக்குதுங்க. ஆலமரம் நிறைய ஆக்சிஜனை கொடுக்கும். அதுல இருந்து வெளியில வர சுத்தமான பிராணவாயு நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும்ன்றதுனால ஆலமரத்தை சுத்தி வர சொல்லுவாங்க. சாஸ்திரத்திலேயும் ஆலமரம் பத்தின குறிப்புகள் இருக்குங்க. வீட்டின் கிழக்கே ஆலமரம் நட்டால் வேண்டிய வரம் கிட்டும்னு விருஷ ஆயுர்வேத புத்தகத்துல சொல்லி வச்சிருக்காங்க. காலையில கிழக்கு பக்கம் அதிக வெயில் அடிக்கும் இல்லையா, அந்த வெயிலோட தாக்கம் வீட்டுல தெரியாம இருக்கிறதுக்காக அந்த ஆலமரத்தை வீடோட கிழக்குல நட்டாங்கன்னா வீட்டு வாசல்ல நல்ல நிழல் விழுன்றதுதான் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. உலகத்திலேயே பெரிய ஆலமரம் கல்கத்தா தாவரவியல் பூங்கால இருக்குங்க. 1782 ஒரு ஈச்ச மரத்துல முளைச்சு வளர்ந்த இந்த ஆலமரம் 1.5 ஏக்கர் பரப்புக்கு விழுதுகளை இறக்கி கிழக்கு மேற்குல சுமார் 400 அடியும் தெற்கு வடக்குல சுமார் 300 அடியும் பரவி சுமார் 2000 அடி சுற்றளவுல பறந்து விழுதுகளை பரப்பி இருக்குதுங்க இந்த ஆலமரம். சென்னை அடையாள இருக்கிற ஆலமரம் 450 வருஷம் பழமையானதுங்க. இது உலகத்தோட 2வது பெரிய ஆலமரம். இதோட விழுதுகள் மட்டுமே சுமார் 1 ஏக்கர் பரப்பளவுல விருந்து பறந்து இருக்குதுங்க. அடையார் தியோசபிக்கல் சொசைட்டிக்குள்ள இருக்கிற இந்த ஆலமரம் பார்க்க பொதுமக்கள் யாருக்கும் அனுமதி இப்ப தரது கிடையாது. இவ்வளவு பெரிய ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, ஆனா இதோட இனப்பெருக்கத்துக்கு சின்ன குளவிகளை நம்பிதாங்க இருக்கு. பொதுவா அத்தி மரங்கள் இப்படிதான் இனப்பெருக்கம் செய்யும். இத பத்தி விரிவா நம்ம புதிய சொல்வனம் சேனல்ல ஏற்கனவே ஒரு பதிவு இருக்குங்க. பார்க்காதவங்க போய் அதை பத்தி பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப சுவாரஸ்யமான பதிவுங்க அது. இப்படி பறந்து விரிந்து இருக்கிற ஆலமரம் நம்ம வாழ்க்கைக்கு உண்டான ஒரு செய்தியையும் தருதுங்க. இந்த ஆலமரம் மூலமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தையும் கத்துக்கலாம். தனி மரமானாலும் கிளைகள்ல இருந்து விழுதுகளை மண்ணுக்குள்ள அனுப்பி காடு போல பறந்து விரிந்து வளரலான்றதையும், வேர்கள் இல்லனாலும் தன்னோட விழுதுகளை பூமிக்குள்ள பரப்பி அதன் மூலமா வாழ்க்கையை தொடங்கலான்றதும் தான் அந்த செய்தி. இந்த பதிவு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த பதிவு பத்தின கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதிய சொல்வனம் சேனலுக்கு முதன்முறை வருகை தந்திருக்கிறவங்களும் இதுவரைக்கும் புதிய சொல்வனம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் ஞாபகமா புதிய சொல்வனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே போல வேற ஒரு சுவாரஸ்யமான பதிவுல உங்களை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.